பயங்கர வீக். இப்போ லாங்குவேஜ் வேறு தெரியல. ஸ்டில் ஐ ஷுட் சே இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கே வந்து மாரி டூவில் நடிக்கிறது. ஆக்சுவலாக வென் வினோத் கால் மீ ஃபார் திஸ் கேரக்டர், ஐ ஹேட் சம் கமிட்மெண்ட்ஸ் அண்ட் ஐ வாஸ் ஸ்ட்ரகிளிங் டு மேனேஜ் த டேட்ஸ். அண்ட் ஆஃப்டர் ரீடிங் த ஸ்கிரிப்ட் ஐ செட் ஐம் டூயிங் திஸ். அவ்வளோ எக்ஸைட்டிங்கான கேரக்டர், இவ்வளோ எக்ஸைட்டிங்கான ஒரு வில்லன் கேரக்டர் எனக்கு கேரளாவில் கூட கிடைச்சதில்லை இது வரைக்கும். அப்போது ஐ எம் வெரி எக்ஸைட்டட் டு வாட்ச் திஸ் மூவி வித் தி ஆடியன்ஸ் இன் த தியேட்டர். நான் என்னோட பார்ட்ஸ் மட்டும்தான் பார்த்துருக்கேன் ஆல்ரெடி டப்பிங்கில். ஐ எம் எக்ஸைட்டட் டு வாட்ச் த ஹோல் மூவி இன் தியேட்டர் வித் த ஆடியன்ஸ். ஐ எம் எ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் தனுஷ் சார்ஸ் ஆக்டிங். ஆல்ரெடி நான் அவர்கிட்ட சொல்லியிருக்காது. இங்கே தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஹாலிவுட்டில் வரைக்கும் ஹி ஹாஸ் டன். ஸோ இட்ஸ் குவைர் இன்ஸ்பைரிங் டு ஷேர் ஸ்க்ரீன் வித் ஹிம். ஈவன் டூரிங் த ஃபைட் சீக்வன்சஸ் ஆல்சோ தனுஷ் சாரோட டியூப் அடித்தா கூட எனக்கு வலிக்கிற மாதிரி தான் அடிப்பாங்க. தனுஷ் சார் அடித்தா மேலே படாமல் அடிச்சிடுவீங்க. ஸோ வெரி நைஸ் க்ரூ. First day when I came to the location, I was very nervous. I didn't know anyone in the location. I was quite like feeling uneasy. Then I remember Sai Pallavi came and told me, I know you are new to the set, you don't be nervous, we all are here, you all are very friendly, this is a very sweet crew. Later on I realized that it's one of the most comfortable cast and crew I had ever worked with. So thank you so much. One of the coolest directors I have always, like I would always give open dates to Balaji Mohan, because I know he doesn't give us any pressure. He takes extracts work from us. He doesn't give us any pressure. So thank you so much, Balaji sir. Thanks everyone. Vinod, he has already produced 2 movies of mine in Malayalam, and it's the 3rd movie I'm working with him. So everyone, and Krishna, he's one of my best friends in Tamil industry now. Like whenever I come to Chennai, I'm the only person I call is Krishna. And everyone, even with Varalakshmi, I had just one sequence, one combination sequence with her. So very sweet people. And Om Prakash sir, as he said, he tried speaking Malayalam. தமிழ் எழுத்து பேசிட்டு மலையாளம் சொல்லுவாங்க. ஸோ தட் வாஸ் வெரி கம்ஃபர்டிங் ஃபார் மீ, பிகாஸ் பீங் எ மலையாளி இட் வாஸ் வெரி கம்ஃபர்டிங் ஃபார் மீ. ஸோ எவ்ரி ஒன் தேங்க்யூ எவ்ரி ஒன். வினோத், ரோபோ சார், ரோபோ சங்கர், எவ்ரி ஒன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் வெரி பேஷண்ட் அண்ட் நைஸ், பிகாஸ் தட் மேட் மீ வெரி கம்ஃபர்டபுள் ஆன் த செட்ஸ் அண்ட் தட் வில் ரிஃப்ளெக்ட் ஆன் தி ஸ்க்ரீன். தி பாசிட்டிவ் எனர்ஜி விச் ஐ காட் ஃப்ரம் தி செட்ஸ், the positive energy which all the actors and technicians and the crew shared, it will be shown on the screen. This movie is definitely going to be a hit, and I know even a lot of people, the majority of people in Kerala also is waiting for Maari 2, because Maari 1 was a hit in Kerala, and I hope Maari 2 does the same. So all the best to us. Thank you so much. Tovino sir, one second. அதுக்கப்புறம் I had some song sequences in which I had done romance. I believe I've done a good job. That's why you people are calling me a romantic hero. Thanks for that. But I don't want to be taglined as a romantic hero. I've played villain roles. I've played comedian roles. I've played supporting actor roles. I still want to do the same. Okay. Dhanush sir, set la irukumbodhu neenga yaarukku romba tough competition ah irukonu feel panninga set la? Yeah, naan neenga feel pannadhu set la nadikkumbodhu. I am not a competition for anyone. I'm having a separate track and I'm happy with whatever I'm having. Okay. Thank you so much. One more question, last one. Malayala padangala ungala lip lock vandu romba famous aachame appadiya? Ama. I'm quite good at that. So.
ஆக்சுவலி 25 வருஷத்துக்கு முன்னாடி கமல்ஹாசன் சார் அது பண்ண போது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் இப்போ இந்த 2018 நான் லிப் லாக் பண்ண போது அது பெரிய நியூஸ் ஆயிடுச்சு. ஐ டோன்ட் நோ லைக் வி ஆர் கோயிங் பேக் இன் டைம் ஐ திங்க். தேங்க் யூ ஸோ மச் கெத்து சார், உண்மை அப்படியே ஒத்துட்டீங்க. தேங்க் யூ. நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கோம், செல்வா அண்ட் அந்த காம்போ. பட் பர்சனலாக உட்காந்து ஒர்க் பண்ணுற ஒரு சான்ஸ் வந்து இந்த படத்தில் தான் கிடச்சிது. அண்ட் வி ஹேட் ஃபன் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணும்போது. அண்ட் ஒன் திங் எனக்கு தனுஷ்கிட்ட பிடிச்சது வந்து அவரோட ஹவு ஹீ இஸ் வெரி ஹம்பிள் அப்படின்னு. ஏன்னா ரவுடி பேபி வந்து ரிலீஸ் பண்ணோம், ரிலீஸ் பண்ணி ஐ திங்க் எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ் போயிட்டே இருக்குது. ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி சார் பாட்டு சூப்பராக போயிட்டுருக்கு சார், எல்லாமே இறைவனோட செயல் தான் அப்படின்னு சொன்னார். ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இல்லைனா நார்மலாக ஐ ஹவ் ஹேட் அதர் ஃப்ரெண்ட்ஸ் ஹூ கால் ஏய் கலக்கிறோம் பார்த்தியா அப்படி தான் வரும் ஃபோனை எடுத்தோடனே, சிட்டியே தெரிக்குது அந்த மாதிரி. பட் அப்படி இல்லைனா அது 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 எதிர்பார்க்கல. அண்ட் த ஹோல் மூவி is I have seen part 1 and part 2 is also very entertaining. And Sai Pallavi has performed really well on the lot of scenes and really challenging and the score panamadi kuda, and everybody has performed really well. So thank you very much sir. And maina edhu ona solnu en career la undu enak oru push theiyapattirundhathu, so sariyana time la enak Maari 2 kadachathu, adanalae adu vandu தனுஷ்க்கு என்னுடைய நன்றி நான் சொல்லுவேன். அதை அவர்கிட்டே பர்சனலாக சொல்லிட்டேன், அது உங்கள்கிட்டையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ தேங்க்யூ வெரி மச். கம்போசிங் ஒன்றும் இல்லை, ஜாலியாக வந்து ஐ திங்க் ஃபியூ மினிட்ஸில் அந்த சொன்னார். ஸோ அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சரி, அந்த அப்பா பாடின பாட்டு ரெண்டு பேரும் எங்களுக்காக பாடி காமிங்களா ப்ளீஸ். லிரிக் பக்கத்தில் வானோ பொழியாம பூமி விளையுமா கூறு, பூக்கள் மலர்ந்தாலும் சூடும் மழையில் தான் பேரு, அன்னரே தானே நன்னி அப்படி போவோம். தேங்க்யூ. எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் இது 11 இயர்ஸ், ஏன்னா December 2008 வந்து எனக்கு கல்லூரி ரிலீஸ் ஆச்சு, அதோடு 11 இயர்ஸ் ஆச்சு இனி வரைக்கும். ஸோ Maari 2 Maari வரைக்கும் என் லைஃப்பில் நிறைய விஷயம் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்படி ஒரு லைஃப், இப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டு, எல்லா விஷயமே வந்து எனக்கு கொடுத்தது வந்து எங்கள் டைரக்டர் பாலாஜி மோகன் சார் தான். ஸோ அவருக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் அந்த டைமில். அண்டு தனு சார் வந்து நார்மலாக ஒரு ஃபோட்டோவில் பார்க்கவே எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நான் அவ்வளோ ரசிப்பேன் தனு சாரை வந்து. அவரோட ஆக்டிங் ஆகட்டும், அவர் சும்மா ஒரு ஃபோட்டோ எதுவுமே ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்து ஒரு ஃபோட்டோலையும் அவ்வளோ ரசிப்பேன் சாரை. நான் பார்ப்பேன்றதே என்னுடைய பெரிய ஒரு ட்ரீமான விஷயம். ஸோ அவர் கூட நடிச்சிருக்கேன், அவரை பார்த்துருக்கேன், அவர் கூட பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து லைஃப் லாங் எனக்கு மட்டும் இல்லை என்னுடைய அப்பா அம்மா ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் இப்படி ஒரு படம் கொடுத்து எனக்கு எல்லாமே கொடுத்தது என்னுடைய வண்டர் பார் பேனர். ஸோ அதுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் ரோபனா வந்து எனக்கு வந்து ஒரு கூட பிறக்காத அண்ணன். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பிறந்தாலும் நான் ஒரு சக ஒரு அண்ணனாக தான் அவரை பார்த்துட்ருக்கேன். ஸோ ரோபனை வந்து எனக்கு ரொம்ப, நான் காலேஜ் டைமில் வந்து ரோபனை வந்து எனக்கு ரோல் மாடலாகவே பார்ப்பேன் அவருடைய எல்லா ஷோஸுமே வந்து. ஸோ அவர் கூட நான் ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுப்பாரு, ரொம்ப ஸ்கிரிப்ட் தானே போயிட்டுருக்கேன் நான். ஸோ ரோபனை வந்து எனக்கு ரோபனை வந்து அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் நிறைய ஸ்பேஸ் கொடுத்தாரு. அண்ட் எல்லாருக்குமே யுவன் சாருடைய மியூசிக், யுவன் சாருடைய பெரிய ஃபேன் நான். யுவன் சார் நான் அவர் மியூசிக் பண்ணிக்க ஒரு படத்தில் அப்படி ஒரு பாட்டில் நான் அப்படி ஒரு 3வது ரோல் நடந்து போனேன் இப்படி வந்தேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் கிருஷ்ணா சார், கிருஷ்ணா சார் ஆல்ரெடி ஒரு படம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் அவர்கிட்ட க்ளோஸாக எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. பண்ண வரைக்குமே அவர் ரொம்ப க்ளோஸாக பேசுகிறது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாய் பல்லவி மேடம்,
ஸோ அவங்க வந்து எப்படி நமக்கு வந்து அலைகிழுவதில் வந்து ரேகா டீச்சர் இந்த அளவுக்கு அது ஹிட் ஆச்சோ, அதுக்கப்புறம் பிரேமமில் மலர் டீச்சர். ஸோ சாரி நான் அது கொஞ்சம் கேட்டியில் போடும்போது படம் பேர் மறந்துட்டேன். ஆமாம். ஸோ அந்த அந்த படத்துக்கு அப்புறம் நமக்கு மலர் டீச்சர் தான். ஸோ இதுக்கப்புறம் வந்தோடனே கண்டிப்பாக நமக்கு அராத்து ஆனந்தியாக அவங்க வந்ததுக்கப்புறம் பசங்க எல்லாருமே ஒன்று ஆனந்தத்தை பொண்ணை ரொம்ப பிடிக்கும், இல்லை ஆட்டோ ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்தளவுக்கு அவங்கள எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும். ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அண்ட் வரலட்சுமி மேம், அண்ட் எங்களுடைய காஸ்டியூமர் ஓம் சார், டொவினோ சார், எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தலையோட அடுத்த பட அப்டேட் வந்துச்சுன்னாங்க, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. தலையோட அப்டேட் இல்லை, தலைவர் தளபதி எல்லாரோட அப்டேட், அது மட்டும் இல்லாமல் ஈவெண்ட்ஸோட அப்டேட்டும் நீ உடனே தெரிஞ்சுக்கணும்னா சினிமாக்காரனா சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. டிங் டிங்.